मन श्री हरे कृष्ण कृष्ण हरे माताजी। हरे हरे कृष्ण जय श्री माताजी। कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासुदेव गौर भक्त वृंद हरे कृष्ण प्रभु जी माता जी। हरे कृष्ण डिवोटीज எல்லாருக்கும் प्रणाम्स हरे कृष्णा हरे कृष्ण माताजी। हरे हरे कृष्ण कृष्ण माताजी माताजी। हरे कृष्ण माताजी devotees, प्रणाम हरे कृष्णा माता जी। प्रणाम प्रभु जी हरे कृष्णा எல்லாருக்கும் என்னோட வணக்கம் कृष्ण माताजी। हरे हरे कृष्णा कृष्णा हरे माताजी कृष्ण हरे माता வாழ்க வளம் हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा प्रेम माता जी प्रणाम हरि बोल हरे प्रणीत कृष्ण படிக்கணும்னா சொல்லுங்க மாதாஜி அவசியம் படிக்க माताजी, हरे கண்டிப்பா हरे माताजी प्रणाम माताजी प्रणाम माताजी हरे कृष्णा हरे से कृष्ण प्रणाम हरे कृष्णा हरे எல்லாருக்கும் कृष्ण माताजी प्रणाम हरे माताजी कृष्णा यश पुष्पम माता जी प्रणाम हरे कृष्णा हरे हरि कृष्णा बोल माता जी प्रणाम। हरे कृष्णा हरे दल्ला कृष्ण माताजी हरे कृष्णा पद्मा माता जी प्रणाम हरे कृष्णा எல்லாருக்கும் हरे என்னோட कृष्ण माताजी प्रणाम माताजी குமாரி மாதாஜி प्रणाम हरे कृष्णा எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னோட வணக்கங்கள் हरे कृष्णा हरि बोल माताजी प्रणाम माताजी प्रणाम श्रीवती माताजी हरे कृष्णा हरि बोल நம்ம எல்லாரும் நல்லபடியா பாகவதம் மார்னிங் அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகம் இந்த மாதிரி நல்ல ஒரு சத்சங் நம்மளுக்கு கிடைச்சது. இந்த ஒரு கலியுகத்துல ஹியூமன் லைஃப்ல நமக்கு என்ன வேணுமோ அதை பகவான் ரொம்ப அழகா அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. ஸோ பர்த் டெத் லைஃப் சைக்கிளை நம்மளால் நல்லபடியா ஓவர் கம் பண்ணி பகவான்கிட்ட நம்ம பிரேம பக்தி நம்ம வந்து பகவானை ப்ளீஸ் பண்றதுக்கு நம்ம வந்து நல்லபடியா நம்மள சாதனா பக்தி மூலயமா ப்ராக்டிஸ் பண்ணி குருவோட கைடன்ஸ்ல நம்மளோட அல்டிமேட் கோலை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் அது நம்மளால மட்டும்தான் முடியுமானா கிடையவே கிடையாது. கண்டிப்பா அதுக்கு பகவானோட அனுகிரகம் பரம்பரையோட அனுகிரகம் நம்மளுக்கு அவசியம் வேணும். அந்த வகையில் நம்ம வந்து பகவானுக்கும் பரம்பரைக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுப்போம். நம்மலாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது டெண்டர் க்ரீப்பர் இல்லைங்களா? ரொம்ப அதாவது நம்மளால எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில தான் இருக்கும். அதனால நம்மளை அழகா கையை பிடிச்சி பக்தி மார்க்கத்தில் அழகாக கூட்டிகிட்டு போகணுன்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணுறீங்களா? பண்ற हरे மாதா कृष्ण ஜி। हरे வாசிக்கிட்டீங்களா? हरे कृष्णा हरे कृष्णा। உங்களுக்கு வாசிக்கணுமா? சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஆஃபர். நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திருநந்திய ஞானார்ஜுன ஜலாக்கய சசுர் உன்மீலிகம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்ணம் சாபிதம் ஏன பூத்திலே ஸ்வயம் ரூப பதாமகியம் ததாதி பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹர குரு ஸ்ரீ யுகபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் ஸ்ரீரூபம் சாக்ரஜாகம் சகதன ரகுநாதாமிதம் தம்சதீபம் சாத்வைதம் சாவத்வதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் வம்ச ஹே கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்தே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷவானு ஹதே தேவி பிரணமாயி ஹரிப்ரியே வாஞ்ச கல்பதர்ஷ்ய கிருபா சிந்து தேவச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணவேயோ நமோ நந்தன் நமோ மகாவந்தாய கிருஷ்ண பிரேம பக்தாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌரதேஷ் நம குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாலய கிருஷ்ண கிருஷ்ணவந்தாய தத்பக்தாய நமோ நம நமோ நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூத் ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வசேஷ சூன்யவாதி ஆஸ்வாத்திய தேசாரிணி ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாஸ்தவி கௌரவத்திருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி நல்லபடியா ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க பகவானுக்கு பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு. ஹரி போல் ஹரி கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நீங்களும் வாசிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க கண்டிப்பா அடுத்த சத்சங்கில் அவசியம் வாசிச்சு கொடுக்கணும், ஆஃபர் பண்ணி கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னு இருப்பதுன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 24 ஆமாம் பிரபுஜி. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. சயேவ ஜீவ லோகஸ்ய மாய மோகித சேதசக விதத்சே ஸ்வேன வீரியேன ஸ்ரேயோ தர்மாதிஷணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ். வேற யாருக்கும் வாசிக்கணுமா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஏவ ஜீவலோகஸ்ய மாயா மோகித சேதசக விதத்சேத் ஸ்வேன வீர்யேன ஸ்ரேயோ தர்மாதிக்ஷணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி விஜயகுமாரி மாதாஜி சொன்ன மாதிரி எனக்கு இருந்தது. எஸ் வாசிக்கிறீங்களா? மாதாஜி, எஸ் மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே स கிருஷ்ண. एव जीवलोकस्य माया मोहितसेतसक विदत्ने स्वेन वीर्येण श्रेयो धर्माधिक्रणम्. हरे कृष्ण माताजी. थैंक यू ஹரே माताजी. கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். ஏவ ஜீவ மோகஸ்ய மாயா மோகித சேதசக விதத்சே ஸ்வேன வீரயேன ஸ்வேரய தர்மாதி ஷணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ருக்மணி மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. सा एव जीवलोकस्य माया मोहिता सेतसाः वित्तस्य स्वेन वीरेण श्रेयो धर्मातिक्षणम्. हरे कृष्ण மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. स एव जीवलोकस्य माया मोहितसेतसक विदत्से स्वेन वीर्येण श्रेयो धर्माधिषणम्. हरे ஹரி कृष्ण. ஹரே கிருஷ்ண. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நல்லபடியா வாசிச்சிட்டீங்க. நான் படிக்கட்டுமா? பிரேமா மாதாஜி வாசி கொடுங்க. ஹரே स கிருஷ்ணா. एव जीवलोकस्य माया मोहितसेतसा विदसे स्वेन वीर्येण श्रेयो धर्मतिषणम्. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் ஹேண்ட் ரைஸும் பண்ணிருக்கீங்க. இப்போ நம்ம ஸ்லோகம் மட்டுமே வாசிக்கிற மாதிரி கிளாஸ் இருக்கும். அதனால விஜயலட்சுமி மாதாஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் வாசிக்கணும்னா அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். தாங்கள் பௌதீக சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்த போதிலும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முடிவான நன்மைக்காக மதம் முதலான முக்திக்கான 4 கொள்கைகளை செயற்படுத்துகிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே ஒரு தடவை அன்மியூட் பண்ணி ஸ்லோகம் வாசிச்சிடலாம். स एव जीवलोकस्य माया मोहितचेतसः विदसे स्वेन वीर्येण श्रेयो धर्माधिक्षणम्. हरे कृष्ण. स एव जीवलोकस्य माया मोहितचेतसा स्वेन वीर्येण श्रेयो धर्माधिक्षणम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் டிவோட்டிஸ் எல்லாரும் வாசிச்சிட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. ஹரி போல். இப்போ நம்ம நேத்திக்கு 23 ஸ்லோகம் பார்த்திருப்போம். தாங்களே முழுமுதற் கடவுளாவீர். தாங்கள் சிருஷ்டி முழுவதிலும் விரிவடைந்திருப்பவரும் பௌதிக சக்திக்கு மேற்பட்டவரும் ஆவீர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? உங்களுடைய ஆன்மீக சக்தியின் பலத்தினால் பௌதிக சக்தியின் விளைவுகளை நீங்கள் விலக்கி விடுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் நித்திய ஆனந்தத்திலும் உன்னத அறிவிலும் நிலை பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவான் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்றது இது எல்லாரும் சொல்லியிருக்காங்க இல்லையா? பிரம்மா, அர்ஜுனன், அப்புறம் நம்ம நிறைய ரெஃபரன்ஸும் பார்க்குறோம் இல்லைங்களா? இவங்க பராசரமுனி எல்லாருமே குறிப்பிட்டிருக்காங்க பகவான் தான் சர்வ காரணம் அப்படின்றதுல. ஸோ பகவான் விரிவடைஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளாம் இந்த ஜட உலகத்தில் இருக்கோம் இல்லையா? இந்த பௌதிக சக்தியில் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஆன்மீக சக்தியின் மூலியமாக, யோக சக்தியின் மூலியமாக பகவான் நம்மளை விடுவிக்கிறாங்க, லிபரேட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? எப்பயுமே சச்சிதானந்த ஸ்வரூபத்தில் பகவான் இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அவங்க இந்த பௌதிக சக்திகளுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க, இதில் பந்தப்படாமல் இருக்காங்க, உயர்ந்து அந்த தெய்வீக நிலையில் இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்குறோம். கண்டினியூஷனுக்காக நம்ம எப்பயும்
ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு ஸ்லோகத்தில் நம்மளுக்கு மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா, தாங்கள் பௌதிக சக்திக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருந்த போதிலும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் முடிவான நன்மைக்காக மதம் முதலான முக்திக்கான 4 கொள்கைகளையும் செயல்படுத்துகிறீர்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பகவான் எப்படி இருக்காங்க அப்படின்னா, எப்பயுமே கோலோக வைகுண்டத்தில் நித்தியமாக இருக்காங்க. கரெக்டாக? எப்பயுமே அவங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் இருக்காங்க. அதுவும் இந்த பௌதிக விஷயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருக்காங்க. ஆனாலும் பகவான் என்ன பண்ணுறாங்க, விரிவாக்கங்கள் மூலயமா அவதாரங்கள் இதெல்லாம் உபதேசங்கள் இதெல்லாம் கொடுத்து இங்கே இந்த பூலோகத்தில் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த பௌதிக உலகத்தில் நமக்கு வந்து அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க, உபதேசங்கள்லாம் கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, நம்மளாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த ஜட உலகத்தில் சிரமப்பட்டுட்ருக்கோம். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இல்லையா, சிரமப்பட்டுட்ருக்கோம். அதுவும் நிறைய கஷ்டங்களில் இருக்கோம். நம்ம பிறப்பிறப்பு, முதுமை நோய், அப்புறம் அதிபூத, அதிதெய்வ, அதிஆத்மா, இந்த மாதிரி கஷ்டங்களில் இருக்கும். நமக்கு முடிவான நன்மைக்காக, அதுவும் நன்மைக்காக மட்டும் இல்லை, நன்மைக்காகனா பௌதிக நன்மைகள் இல்லைங்களா, ஆனால் முடிவான நன்மை அப்படின்போது என்ன, பர்த் டெத் லைஃப் சைக்கிளே முடிவடைகிறது. அதிபூத, அதிஆத்மா, அதிதெய்வ இந்த கிளேஷங்கள்லேருந்தே நித்தியமாக விடுதலை ஆகிறது. சரிங்களா? முடிவான நன்மைக்காக பகவான் என்ன பண்ணுறாங்க, அனைத்து விஷயங்களையும் செயல்படுத்துகிறாங்க. இந்த 4 கொள்கைகள் அப்படின்றது என்னென்னா, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ அந்த முறை என்னென்னா, நம்ம வந்து ப்ராப்பராக நல்லபடியாக நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றதுல பகவான் நமக்கு நல்லபடியாக வழிகாட்டுறாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். வெறும் அந்த தர்ம அர்த்த காமம் இதோடு நிறுத்திக்காமல் அதுக்கப்புறம் நம்மளை பகவான் என்ன பண்ணுறாங்க, அவதாரங்கள்லாம் எடுக்கிறதன் மூலயமா நம்மளை வந்து முக்தி அடையிறதுக்கான மார்க்கங்களை பகவான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எல்லாமே பகவானோடது எல்லாமே நம்மளுக்கு லெசன். அதாவது அவதாரங்கள், அவங்களோட உபதேசங்கள் எல்லாமே என்னென்னா, ஒவ்வொரு அசைவும் பகவானோட ஒவ்வொரு அசைவும் நமக்கு வழிகாட்டுதல். அதனால் நம்ம ரொம்ப உன்னிப்பாக இன்னர் மீனிங்கோடு நம்ம எல்லாமே தெரிஞ்சு நல்லபடியாக நம்ம ப்ராக்ரஸ் பண்ணணும் அப்படின்றது தான். இப்போ பொருளுரையில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்றது பார்க்கலாம். படிக்கவா மாதாஜி? பொருளுரை படிக்கவா? இல்லை மாதாஜி, அப்படி நான் வாசிச்சிடறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. டைமுக்காக தான், இல்லைன்னா அவசியம் வாசித்து கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். டைம் அப்புறம். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஜட இயற்கை குணங்களின் பாதிப்புக்கு உட்படாதவரான ஸ்ரீகிருஷ்ணர் பகவான் வந்து ஜட உலக கலங்கள்லாம் இல்லாமல் எப்பயுமே தெய்வீக நிலையில் உயர்ந்து இருக்கிறவங்க இல்லைங்களா. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா எப்பயும் இல்லையா, அந்த தெய்வீக நிலையில் டிரான்சன் நிலையில் இருக்கிறாங்க. அவரது தனி பெருங்கருணையினால் இவ்வுலகில் அவதரிக்கிறார். எப்பயுமே பகவானோட இது அபோர்டு வந்து கோலோகம் வைகுண்டம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, இந்த காஸ்ட்லெஸ் மர்சி தனி பெரும் கருணையினால் என்ன பண்ணுறாங்க, அவங்க அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. ராமராக வராங்க, நரசிம்மராக வராங்க இல்லைங்களா, அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. ஜட தோற்றங்களுக்கு அப்பாற்பட்டவராக பகவான் அவரது ஆகாரமான கருணையினால், அதாவது காஸ்ட்லெஸ் மர்சி சரிங்களா, மாயாசக்தியால் அடிமைப்படுத்தப்பட்டுள்ள விழுந்த ஆத்மாக்களை காப்பாற்றும் ஒரே நோக்கத்திற்காக தான் இவ்வுலகில் அவதரிக்கிறார். சரி, அப்படி பகவான் தன்னோட லோகத்தில் இருக்காங்க, அவங்களோட எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் அபோர்டில் எப்பயுமே. சரிங்களா? ஆனால் எதுக்காக அவங்க விரிவாக்கங்கள் மூலியமாக இந்த அவதாரங்கள், லீலைகள் இதெல்லாம் வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நமக்காக தான். சரிங்களா? நம்ம ஏற்கனவே 3rd சாப்டரில் நம்ம படிக்கிறோம், பகவான் அந்த உயர்ந்த மனிதன் எதை செய்கிறானோ அதே பொதுமக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு இல்லைங்களா. அந்த ஸ்லோகங்கள்லாம் வரும்போது தீர்த்தாஸ்ரதி ஸ்லேஷ்டர்ஸ் அந்த ஸ்லோகங்கள்லாம் வரும்போது பகவான் சொல்கிறாங்க, நான் வந்து எனக்குன்னு இந்த பௌதிக உலகத்தில் எந்த கடமையும் இல்லை, ஆனாலும் அர்ஜுனா நான் வந்து என்னோடய கடமைகளை செய்கிறேன். ஏன்னா அதை செய்யலைன்னா நான் வந்து எல்லாருக்கும் வழிகாட்டுதல் கொடுக்காம இருந்தவனா ஆகிடுவேன் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ எதுக்காக அப்படின்னா, நமக்கெல்லாம் லெசன் கொடுக்கறதுக்காக தான், நம்மளாம் வழி நடத்துறதுக்காக தான், திருப்பியும் அவங்களோட லோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான். சரிங்களா? அதனால் இதை வந்து நம்ம ரொம்ப வந்து பகவானோட இந்த பக்த வக்ஷலா அவங்களோட இந்த குவாலிட்டி அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அவங்களோட அந்த காரணமற்ற கருணை அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப கிராட்டிடியூடோட வேல்யூ பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்தியில் நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். ஸோ அதனால் மாயாசக்தியில் அடிமையாகி இருக்கிற நம்மளை மாதிரி ஆத்மாக்களை காப்பாற்றுறதுக்காக தான் பகவான் என்ன பண்ணுறாங்க, அவதாரங்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஜீவராசிகள் ஜடசக்தியால் தாக்கப்படுகின்றனர். நம்மளாம் வந்து இந்த குணங்களோட
தாக்கத்தில் இருக்கும் இல்லைங்களா. தாக்கத்தினால என்ன ஆயிடுச்சு, அறியாமையில் இருக்கும், கிருஷ்ணாவை மறந்துருக்கும், பக்தி பண்ணணுன்றது உணராமல் இருக்கும் இல்லைங்களா. எதெல்லாம் டெம்ப்ரவரியோ அதெல்லாம் நித்தியம்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப ஒரு டார்க்கான ஒரு வெளியில் இருக்கும் இல்லைங்களா. அதுதான் அந்த தாக்கம். சிரமப்பட்டுட்ருக்கோம். அதுவும் வேறு, அதுவும் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சிரமப்பட்டுகிட்டே இருக்கும் மேலே மேலே. இந்த பௌதிக சக்திகளை அவர்கள் பொய்யான முறையில் அனுபவிக்க விரும்புகின்றனர். அதை லார்ட்ஷிப் பண்ணணும், நான் எனது அப்படின்ற முறையில் எல்லாத்தையும் நம்ம டாமினேட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம ஆளணும் அப்படின்ற ஒரு அனுபவிக்கணுன்ற விருப்பத்தில் நம்ம இருக்கோம். இருப்பினும் ஜீவராசியால் இன்புற்றிருக்க முடியவில்லை. ஆனால் அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கோமானா இல்லை, விரக்தி தான் மிச்சம் இல்லையா. நமக்கு அதை நம்மளாலே உணர முடியுது. உலகத்தோட நடப்பு இப்போ அப்படிதான் இருக்குது. ஒருவன் பகவானின் நித்திய தொண்டனாவான். ஆனால் நம்ம என்ன ஒரு ரியலைசேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்தை நான் எனதுன்ற முறையில் டாமினேட் பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கணுமானா, அது அப்படி இருந்தாலும் அதில் நம்மளுக்கு என்ன ஆகும், வெற்றி கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது இல்லைங்களா. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட அந்த உண்மையான ஸ்வரூபம் என்ன, பகவானோட நித்திய தொண்டன் அப்படின்றது தான் இல்லைங்களா. ஸோ அந்த நிலையை நம்ம வந்து உணரணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்நிலையை அவன் மறக்கும் பொழுது ஜட உலகை அவன் அனுபவிக்க விரும்புகிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த நிலையை நம்ம உணராமல் விட்டுடுறோம் இல்லைங்களா. நம்ம பரவாயில்ல, நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம். ஸோ அதனால் நம்ம வந்து நான் சரீரமில்ல ஆத்மான்றதை நம்ம ரியலைஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணா தான் சுப்ரீம்ன்றதை நம்ம ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஜட உலக விஷயங்கள் என்னன்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக தெரியுது இல்லைங்களா. 100% கரெக்டாக பண்ணுறோமான்னா இல்லை, ஆனாலும் முயற்சி பண்ணுறோம் இல்லைங்களா. பகவான் எண்டிவர் தான் பார்ப்பாங்க பர்ஃபெக்ஷனை விட. ஸோ அந்த வகையில் நமக்கு நித்திய தொண்டன் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ப்ராக்ரஸ் பண்ணணும். ஆனால் அந்த நிலையை மறந்துருக்கும் போது என்ன பண்ணுறோம், அந்த டெம்ப்ரவரியான பௌதிக உலகத்தில் நான் என்னதுன்ற முறையில் ஆதிக்கத்தை செலுத்தி நம்ம வந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது வந்து நமக்கு சிரமத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது அவனுடைய மாயைக்குட்பட்ட நிலையாகும். பந்தப்பட்ட ஜீவராசிகளின் பொய்யான புலனின்பத்தை ஒழித்து இந்த மாதிரி நம்ம ஒரு அறியாமையில் சிரமப்பட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பகவான் வந்து நம்மக்கிட்ட நீக்கி அவர்களை ஆன்மீக உலகத்திற்கு அழைத்து செல்வதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். அப்போ பகவானோட அவதார நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் இந்த பௌதிக விஷயத்துலேருந்து விடுதலை அடைய கொண்டு போகிறது. அதுவே வீழ்ந்த ஆத்மாக்களிடம் பகவான் கொண்டுள்ள தனிப்பெரும் கருணையாகும். இதுதான் மெர்சி சரிங்களா. நம்ம ஏதாவது ஒரு மெட்டீரியல் விஷயத்துல என்னோட பொண்ணுக்கு இது கிடைக்கணும், என்னோட பையனுக்கு இது கிடைக்கணும், எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும், அதெல்லாம் கிடைக்கலையே, பகவானுக்கு என் மேல கருணையே இல்லையே, அப்படிலாம் இல்லை. பகவானோட கருணை அப்படின்றது என்னன்னா, இந்த ஜட உலக சம்பந்தத்திலேருந்தே நம்மளை விடுதலை பண்ணி நம்மளை என்ன பண்ணுறாங்க, ஆன்மீக உலகத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதுதான் இருக்குல்லே மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. அது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லபடியாக கிடைச்சிருக்கு சரிங்களா. அதுவும் பானஃபைட் பரம்பராவில் உயர்ந்த இதில் சத்சங்கில். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானோட இந்த தனிப்பெரும் கருணை காஸ்ட்லெஸ் மர்சி நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கிராட்டிடியூடோட அவங்க காமிச்ச அந்த வழியில் நம்ம நல்லபடியாக பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றதான். ஏன்னா நம்ம வந்து இந்த நித்திய தொண்டன் அப்படின்றது என்னென்னா, இப்போ மிளகாயோடது வந்து காரம் அப்படின்றது தர்மம், சர்க்கரையோடது இனிப்புன்றது தர்மம் இல்லைங்களா. சர்க்கரைனாலே அது இனிப்பாக தான் இருக்கணும், அதோட தர்மம். மிளகாய்ன்றது காரம், அதோட தர்மம். அதே மாதிரி ஆத்மா அப்படின்னும் போது நம்ம வந்து பகவானோட நித்திய சேவகன் அப்படின்னு இருக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோம், கரெக்டாக நம்ம பொசிஷனில் இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னாலே நம்ம வேல்யூவே ஆக மாட்டோம் சரிங்களா. ரொம்ப மோஸ்ட் ஃபாலன் யூஸ்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் சரிங்களா. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக நம்மளோட தர்மம் என்ன, பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதை உணர்த்துறதுக்காக தான் பகவான் என்ன பண்ணுறாங்க, வைகுண்டத்துலேருந்து விரிவாக்கங்கள் மூலயமா நமக்கு லீலைகள்லாம் பண்ணுறாங்க, உபதேசங்கள்லாம் கொடுக்குறாங்க, அவதாரங்கள் எடுக்கிறாங்க. அதை நல்லா உணர்ந்து கிராட்டிடியூடன் நம்ம பக்தி பண்ணணும், குருவை ஸ்ரீகரிச்சு. ஹரே கிருஷ்ணா. அதுவும் பானஃபைட் பரம்பராவில் நமக்கு அனைத்து அனுகிரகத்தையும் பகவான் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பய பதிதானாம் பாவனபியோ வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். யாருக்கும் எதுவும் ரிலேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும்.